ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையல் ரூம். இன்றைக்கி வெண்டைக்காய் பச்சடி செய்யலாம். வெண்டைக்காய் பச்சடி ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வெண்டைக்காய் பச்சடி வெறும் ரசம் சாதத்துக்கும் வெங்காய சாம்பார், தயிர் சாதம், அது இல்லாமல் வத்த குழம்பு கொஞ்சம் காரமாக இருக்கும். இது மைல்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் ரெண்டுத்துக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது பச்சை மிளகாய். நான் சின்ன வெங்காயமும் 2 பூண்டும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயமும் போடலாம். நான் சின்ன வெங்காயம் போடுறேன். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்தது ஒரே தக்காளி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மிளகாய் தூள்லாம் போடக்கூடாது. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், இல்லைன்னா வத்தல் கூட போட்டுக்கலாம். உப்பு, அடுத்தது வெண்டைக்காய், கொஞ்ச நேரம் நம்ம திறந்துட்டு இந்த மாதிரி கிளறி விடணும். ஏன்னா தண்ணி இல்லாமல் வேகிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்காமல் கொஞ்சமாக நம்ம கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி வச்சு வேக வைக்கணும். மூடி வச்சிடலாம். இப்போ திரும்பவும் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம நல்லா பரட்டி விட்டுடலாம். மூடி வேக வச்சோம்னாக்கா நல்லா வெந்து போயிடும். இந்த இப்போ கொஞ்சமாக நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன் திக்காக. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா காய் வெந்துடுச்சு. இப்போ அடுத்தது நான் கொஞ்சமாக திக்காக புளி கரைச்சி வச்சுருக்கேன். தண்ணியாக கரைக்கக்கூடாது, நல்லா திக்காக கரைச்சிட்டு திருப்பியும் இதோட கலந்துக்கணும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெறும் ரசம் மட்டும் வச்சு இதை தொட்டு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்ப ஏவனாக இருக்கும். நல்லா திக்காக இருக்கணும் புளி கரைசல். அடுத்தது தேங்காய் பூ, தேங்காய் துருவல், அதை இது கூட மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு வெண்டைக்காய் பச்சடி. ரொம்ப சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாம். இந்த வெண்டைக்காய் பச்சடி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சமையல் ரூமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.